ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு Arusuvai Nellai ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். அரை கிலோ பச்சரிசி பச்சரிசிக்கு 100 உளுந்து எடுத்துக்கோங்க. 100 உளுந்து, தோல் நீக்காத உளுந்து எடுத்துருக்கேன். உடச்ச உளுந்து ஆனால் தோல் நீக்கலை. வெந்தயம் 1 டீஸ்பூன், சுக்கு 2 துண்டு, ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி 1/4 கிலோ, அரை கிலோ பச்சரிசிக்கு கருப்பட்டி 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எடுத்து வச்சுருந்த பச்சரிசியும் உளுந்தையும் சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து நான் இப்படி திரித்து வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக திரிக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு திரித்து வச்சுக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியை ஒரு அகல பாத்திரத்தில் போட்டு பாகு மாதிரி காய்ச்சி வச்சுக்க போகிறோம். அதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி லைட்டாக ஹீட் பண்ணிங்க, சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா அது பாகு நிலைமைக்கு வந்துடும். துண்டு இல்லாமல் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை இன்னொரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம். ஏன்னா கருப்பட்டியில் கொஞ்சம் தூசி இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவோட ஊற்ற போகிறோம். இப்போ நான் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறத திருப்பியும் பாயில் பண்ண போகிறேன். ஏற்கனவே இது ஃபில்ட்ரு பண்ணி தான் வச்சுருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணி அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த கருப்பட்டி தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சுக்கும் ஏலக்காயும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை ஒரே இடத்துல, ரொம்ப படர்ந்து தட்டாமல், அங்கே இங்கே அகலமாக தட்டாமல் ஒரே இடத்துல வர்ற மாதிரி தட்டிடுங்க. ஒரு இடத்துல அப்படி போடுற மாதிரி, ரொம்ப அப்படி கிண்ட வேண்டாம். அப்படி போட்டுட்டு சுற்றி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி விட்றோம். இப்போது இதை நடுவில் அப்படி வச்சு விட்ருங்க. கிண்ட வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு விட்ருங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவு அதுவே வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஓரளவு எல்லாமே வெந்துருச்சு. இப்போது நல்லா கிளறி விட்டுடலாம். சிம்மிலே வச்சு கிளறி விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் இருந்து இறக்கி வச்சிட்டோம். இறக்கி நல்லா கீழே வச்சுட்டு பாத்திரத்தை நல்லா துணி வச்சு பிடிச்சிச்சு. நல்லா என்ன செய்யுங்க, அப்படி ஒரு கட்டி இல்லாமல் கிண்டி விடுங்க. அந்த வெள்ளமாகவே தெரியக்கூடாது. இப்போ அதை மட்டையை எடுத்துகிட்டு ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் போட்டு இந்த நல்லெண்ணெயில் நல்லா பரட்டி எடுத்து நல்லா உருட்டி வச்சுருங்க. இப்போ ரொம்ப சாஃப்டான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சரியான டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வடை வச்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுனால பேக் பெயின் வராமல் இருக்கும். நமக்கு பேக் போனுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை சாப்பிடுங்க. இது ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. இப்போ ரொம்ப யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்போம். தேங்க்யூ.